ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நல்ல ஒரு மருத்துவ பயனுள்ள ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஹோம் ரெமிடின்னு கூட சொல்லலாம். இந்த ஹோம் ரெமிடி வந்து எலக்ட்ரிக் ஸ்டீமர் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லைஃப்பில் வந்து இப்போ நம்ம கண்டினியூவாக நம்ம எஃபெக்ட் ஆகிற காஃப், கோல்டு, அப்புறம் த்ரோட் பெயின், அது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இப்போ நிறைய ரைஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த சீசனில், மழை சீசனில், இப்போ இந்த மழை சீசனில் வந்து நிறைய பேருக்கு வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எஃபெக்ட் ஆகிறது வந்து த்ரோட் பெயின், நாசல் பிளாக்கு, தலைவலி, ஜுரம், காய்ச்சல், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அதுக்கு எல்லாமே பெஸ்ட்டு ரெமெடின்னு சொல்லலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான கற்பூரவள்ளி இலைகள் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான துளசி இலைகள், இது எல்லாமே வந்து வீட்டில் நான் பறித்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் வந்து சுத்தமான மஞ்சள் வீட்டிலே வாங்கி அரைச்சி, அதுக்கப்புறமா அதை பவுட்ரு பண்ண மஞ்சள் எடுத்திருக்கேன். 5 மிளகு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கற்பூரம். இந்த கற்பூரம் வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா இந்த கண்டெய்னரில் நம்ம வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். எல்லாமே அந்த ஹெர்பெல்லாம் போட்டு. இந்த எக்யூப்மெண்ட் எதுக்குன்னா, இது வந்து குழந்தைங்க வந்து வெப்பரைசர் பண்ணுறதுக்கான இது எக்யூப்மெண்ட். இது வந்து டேரெக்டாக நோஸ்க்கு போகிற அந்த ஸ்டீம் பண்ணுற அந்த எக்யூப்மெண்ட். இதில் அட்டாச் பண்ணி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்கான, அந்த ஃபேஸ் ஃபுல்லாக அந்த அதுக்கு ஃபுல்லாகவே நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான எக்யூப்மெண்ட் இது. இப்போ வந்து இந்த ஸ்டீமரில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இதில் வந்து டேப் தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். டேப் வாட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஆக்வா வாட்டரோ இல்லை மினரல் வாட்டர் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு தேவையான மினிமம் லெவல், மேக்ஸிமம் லெவல்னு இருக்கும். அதை நம்ம பார்த்து தேவையான அளவு தண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக ஊற்றாமல் ஒரு 3/4 அளவுக்கு, அதை விட கம்மியாக நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கற்பூரவள்ளி, துளசி, இது எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த வீட்டில் உள்ள ஹெர்ப் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணுறதால நம்ம ஃபேஸ்க்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த கற்பூரத்தை வந்து தண்ணியில் ஆட் பண்ணாமல் டைரெக்டாக இந்த வச்சு மேலே வரும்போது அதுலேருந்து வர்றது ஸ்டீம்லேருந்து நல்ல ஒரு வெப்பரைசர், நமக்கு நல்ல ஒரு முகத்துக்கு ஒரு ஸ்டீம் கிடைக்கும். இப்போது அந்த மஞ்சத்தூளும் அந்த மிளகு நம்ம இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது 4 நம்ம ஆட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த லிட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த லிட்டு மேலே தான் நம்ம அந்த கற்பூரத்தை வச்சுருக்கோம். இது டேரெக்டாக நம்ம ஸ்டீம் பண்ணுறதால ஃபேஸ்க்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக முகத்தில் பெயின் இருக்குது, மூக்கில் வந்து நல்ல பிளாக் இருக்குது, தலை பாரமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, த்ரோட் பெயினாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம், நெஞ்சு சளி உள்ளவங்க, இந்த மாதிரி நிறைய எஃபெக்ட் ஆகிறது, கோல்டு, காஃப் இருக்குது, இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணுறதுல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். நாங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டீம் எடுத்துப்போம். இந்த ஸ்டீம் கூட வந்து ஒரு 5 to 10 minutes தான் நம்ம எடுக்கணும். ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது. அதிகமாக எடுத்தால் வந்து மூக்குலேருந்து தொண்டை வரைக்கும் வெந்துடும், அப்படியே நல்லா பயங்கரமாக வெந்து, அதுக்கான அப்புறம் நம்ம ரெமெடி பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஸோ அதனால் 5 to 10 minutes அதுக்கு மேலே எடுக்காதீங்க. இந்த சீசனுக்கு தேவையான ஹோம் ரெமெடி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இந்த சீசனுக்கு நான் நிறைய அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.